ஸோ லாஸ்ட் வீக் வந்து என்னோடய ப்ரெடிக்ஷன்ஸ் தான் கரெக்டாக வந்திருக்கு. என்னோடய மொமெண்ட் வந்துருச்சு. என் மேலே முட்டை அடித்ததுக்காக இந்த நாள் அந்த நாள் இப்போ வந்துடுச்சு எனக்காக. அதனால் இப்போது இந்த ரவுண்டில் வந்து தோற்றவங்க இந்த ரெட் சில்லியை வந்து அப்படியே சாப்பிடணும். இப்போ வந்து என்னுடைய ரிவெஞ்ச் மொமெண்ட். நம்ம பாப் வந்து இந்த சில்லியை சாப்பிட போகிறாரு. பார்க்கலாமா? சாப்பிடு ராஜா. இது உனக்காக இல்லை, இது உருகுவேக்காக ஸ்வீடனுக்காகவும் ஸ்வீடனுக்காக தான் சாப்பிட்றேன். சாப்பிடு நல்லா சாப்பிடு. ஏய், என்ன மடிச்சு உட்காந்து சாப்பிட்டு ரெண்டு தானே சாப்பிட்றா? ஏய், என்ன ஒண்ணுமே உரைக்கலையா? ஏறுதுடா. ஏதாவது ஜூஸ் ஏதாவது இருக்கா? உரைக்குதா இல்லையா? எப்படி இருக்கு? இது மாதிரி இருக்குது, சில்லி சிக்கன் மாதிரி இருக்குது. காரமாக இருக்குது, பட் மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆமாண்டா, 10 நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன் தலைவருடைய ரியாக்ஷன் வர்றதுக்கு. உடைக்குது. சித்தார்னு நினைக்கிறேன். இப்போ மூஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக உருமாறுது. உள்ளுக்குள்ளே இருந்த உல்ஃபுல்லாம் வெளில வருதுன்னு நினைக்கிறேன். இப்போது வேர் உல்ஃபாக இருந்தவர் இப்போ அண்ணி எச்செல்லாம் கிளம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. ஸோ ஃபோர்ஃபீட்டை பண்ணிட்டாரு. ஸோ எனிவேஸ் நம்ம இப்போ வந்து ஷோக்கு போகலாம். ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபுட்டி தமிழ். நாங்கள் இன்னொரு எபிசோடில் உங்களை வந்து மீட் பண்ணுறதுக்கு எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. திஸ் இஸ் ஜாக் அண்ட் திஸ் இஸ் பாப். ஓகே, அண்ட் டுடே வி ஆர் கோயிங் டு டிஸ்கஸ் அபவுட் குவார்ட்டர் ஃபைனல்ஸ் ரிவ்யூ, என்ன நடந்தது அப்படின்றத பார்க்க போகிறோம். அண்ட் ஆல்சோ ப்ரெடிக்ஷன்ஸ் ஆஸ் வெல். ஸோ ஷோக்கு போகலாமா? சரி பாப், இப்போ வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் ஃப்ரான்ஸ் வெர்சஸ் உருகுவே. அதில் வந்து நீங்கள் அதாவது நான் வந்து ஃப்ரான்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தேன். ஃப்ரான்ஸ் தான் ஜெயிச்சது. ஸோ வாட் ஆர் யுவர் தாட்ஸ் ஆன் தட் மேட்ச்? கவானி இன்ஜுரி, அந்த மேட்ச்சு அவன் ஆட முடியல. நான் உருகுவே தான் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஏன்னா ஒரு சவுத் அமெரிக்கன் நேஷன் கூட உள்ள பிரேசிலும் உருகுவே மட்டும்தான் இருக்கானுங்க. சரி, இவனுங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தானுங்க ஃபார்வேர்டு டிஃபென்ஸ்லேயும். சரி, எப்படியோ மேனேஜ் பண்ணணும்னு பார்த்தா ஃப்ரான்ஸ் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருந்துட்டானுங்க இந்த மேட்ச்சு. அதாவது கவானி இன்ஜுரியிலேயே அவனுங்க படுத்துட்டானுங்க. அவனுங்களுக்கு ஒரு முக்கியமான புள்ளி போயிடுச்சுன்னா ஒரு மேட்ச்சுக்கு முன்னாடி என்ன ஆகும்? அதுலேயே வந்து அவனுங்க ஒரு மாதிரி மொரால் கம்மியாயிடும். அது சொல்ல மாட்டாங்க எந்த பிளேயர்ஸும் வந்து ஆனால் அது அவங்களுக்கு சப்கான்ஷியஸ்லி அந்த ஒரு ஃபீல் வந்துருக்கும். மேபி அதனால தான் ஒரு பைட்டே இல்லாமல் இருந்தது அந்த மேட்ச்சில். பார்த்தியா, அவனுங்க வந்து ஒரு வெறித்தனமே இல்லை பற்றியா அவனுங்கிட்ட. ஈஸி ஃபார் ஃப்ரான்ஸுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஓகே, உருகுவே வந்து அவ்வளோதான், அப்படி தான் சொல்லணும். ஓகே, ஸோ ஃப்ரான்ஸ் க்ளீனாக போனாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மேட்ச்சு வந்து பிரேசில் வெர்சஸ் பெல்ஜியம். அதில் நம்ம 2 பேருமே அதில் பிரேசில்னு சொன்னோம். பிரேசில் படுத்துட்டாச்சு. இந்த பெல்ஜியம் வந்து செம்ம டீம் வச்சுருக்கானுங்க கையில். போன வருஷம் ஜெர்மனி எப்படி ஒரு ஸ்ட்ராங் டீமாக இருந்துச்சோ அந்த மாதிரி வச்சுட்டு அநியாயம் பண்ணுறானுங்க. பிரேசிலெலாம் தோக்கடித்து வெளியே அனுப்புறது வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு எனக்கு. என்னடா இதெல்லாம் வேர்ல்டு கப்பு, போர் அடிக்குதுங்க. எல்லாமே பிடிச்சவனுங்க எல்லாருமே வெளியே போயிட்டுருக்கானுங்க. எவனோ போட்டு ஆடிக்காங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னென்னா பிரேசில் நிறைய சான்சஸ் வந்தது, அவனுங்க வந்து விட்டானுங்க. அந்த தியாகோ சில்வா வந்து
ஒரு செட் பீஸு கையில் அவன் தொடையில் பட்டு மேலே போகுது. அதுக்கப்புறம் அந்த அகஸ்டோன்னு ஒருத்தன் கோல் அடித்தான் பார்த்தியா, அவனுக்கு இன்னொரு கோல் ஈஸியாக அடிச்சிருக்கலாம். லைக் அவன் பார்த்தா இந்த பக்கம் ப்ளேஸ் பண்ணி விட்டான். அந்த மாதிரி மொமெண்ட்ஸை வந்து கேப்சர் பண்ண முடியாமல் மிஸ் பண்ணுறான். ஆனால் அவனுங்களுக்கு கிடைச்ச மொமெண்ட்டை டெப்ரைன்லாம் பாரு எங்கேருந்து வச்சான் பார்த்தியா, சரியான கோல், புல்லட் மாதிரி போச்சு, போச்சு. அந்த மாதிரி மொமெண்ட்ஸ் தான் பெரிய கேமில் வந்து மொமெண்ட்ஸை யார் வந்து எடுக்கிறாங்களோ அவங்க தான். நெய்மார், கேப்ரியல் ஜேசூஸ் இவங்கெல்லாம் வந்து நெய்மாராது ஓரளவுக்கு ட்ரை பண்ணான்டா. அவனை வந்து என்னன்னா பெரிய பிளேயர்ஸ் இருக்கும் போது அவங்கள சுற்றி இருக்கிறவனுங்க எப்படி இவனுங்களை தான் மார்க் பண்ண போகிறோம் உலக அறிஞ்ச விஷயம். மற்ற பிளேயர்ஸ் ஸ்டெப் அப் பண்ணணும். குட்டினியோ வந்து ஒரு அசிஸ்ட் போட்டான். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு மொமெண்ட் தான் குட்டினியோலாம் ஆடுற மாதிரி இருக்குது. லைக் ஒரு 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 ஓவராலாக ஒரு கமாண்டிங்கான ப்ரெசன்ஸு அது மாதிரி இருந்ததா அப்படின்னு டவுட்டாக தான் இருக்குது. பட் எனிவே பிரேசில் ஆர் அவுட் ஆஃப் த வேர்ல்டு கப். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்வீடன் வெர்சஸ் இங்கிலாந்து தான் நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தேன். தே ஆர் கம்மிங் ஹோம். என்னடா கம்மிங் ஹோம் அது இதுன்னு போட்டு டார்ச்சராக இருக்குது இவனுங்க தொல்லை, பெருந்தொல்லையாக இருக்குது. கம்மிங் ஹோம்னா என்னடா மீனிங்கு? கம்மிங் ஹோம்னா இல்லை, வீட்டில் இருந்த ஒரு பொருள் வந்து வெளியே போய் மறுபடியும் அவனுக்கு வீட்டுக்கு வரப்போகுது அப்படின்ற. கரெக்ட். ஏன்னா ஃபுட்பால் கண்டுபிடிச்சது அவனுங்க தான் அப்படின்னு அவனுங்க சொல்லிட்டு இருக்கானுங்க. அதனால் வந்து இட்ஸ் கம்மிங் பேக் அப்படின்றது தான் கான்செப்ட். டார்ச்சர். 3 Lions வேற, அது கூட 3 Lions என்னடா இவனுங்க அசோகரை பார்த்து அதையும் எடுத்துட்டு திருட்டிட்டு போயிருக்கானுங்க போல. எங்களும் கூட சுயமா யோசிக்க மாட்டீங்களாடா. அவனுங்க வந்து 3 Lions சவுத் கேட்டை வந்து என்னவோ ஃபெர்குசன் மாதிரி அவனுங்க வந்து பேசிக்கிட்டு இருக்க முடியலை, ரொம்ப பண்ணுறானுங்க. ஸ்வீடன் தோத்தது வந்து ஒரு மிஸ்ஃபார்ச்சூன் தான். இல்லை ஆனால் ஸ்வீடன்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை இங்கிலாந்து தான் ஜெயிக்கும். ஏன்னா அவனுங்கெல்லாம் அடிக்கடி ஃப்ரெண்ட்லிஸ் ஆடுவானுங்க. அதனால் முன்கூட்டியே அவனுங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி நடக்கும்ன்ட்டு. அண்ட் நெக்ஸ்ட் அப் குரோவேஷியா வர்சஸ் ரஷ்யா. என்னடா அவனுங்க ரஷ்யா அது வந்து போரிங்காக இருக்கு. என்னடா அவனுங்க வந்து என்னென்னா 10 பேர் இங்கே நிற்பானுங்க, அப்புறம் ஒருத்தன் வந்து அங்கே கிளியர் பண்ணுவான், மறுபடியும் இங்கே வந்து நின்றுவானுங்க. அதான் அந்த மேட்ச் பார்க்கறதுக்கே கடுப்பாக இருந்தது. அதாவது ஒரு 2 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த மேட்சை 88 நிமிஷம் நீங்கள் பார்க்க வேணாம், அதே தான் மறுபடியும் நடந்துக்கிட்டே இருக்கும். இல்லை இதே ஒரு பாக்ஸிங் மேட்ச்சில் வந்து ஒரு சண்டை பிடிச்சா என்ன ஓடிக்கிட்டே இருப்பியா நீ? 10 பேரும் அங்கே போய் நின்றுறானுங்க. நீ ஓடி போய் நின்றுக்கிட்டே இதை பாக்ஸிங் மேட்ச்சில் பண்ணால் அக்செப்டபுளாக பிஹேவியர். அதெல்லாம் கொஞ்சம் போரிங்காக இருக்குது. ரஷ்யா இந்த மேட்சும் சரி, இதுக்கு முன்னாடி உள்ள மேட்சும் வந்து பார்த்தோன்னா கிளியர் பண்ணி அங்கே அனுப்புவானுங்க, மறுபடியும் இவனுங்க எடுத்துகிட்டு இங்கே வருவானுங்க, இவனுங்க 10 பேரும் ரஷ்யா அங்கே வந்து நின்றுவானுங்க. இப்படியே ரொம்ப டிஃபென்சிவ் ஆடுறானுங்க. ஒரு என்ன சொல்கிறது, சிக்குன்னு அந்த பியூட்டியே இல்லை, கேமோட பியூட்டியே மிஸ். இருந்தாலும் அவனுங்க சின்ன டீமுன்ற மாதிரியே ஆடுறானுங்க. ஆனானுங்க எஃபெக்டிவாக தான் ஆனால் அவனுங்களால முடிஞ்சது அவ்வளோதான். ஏன்னா அவனுங்க ரொம்ப நாள் கழிச்சு குவார்ட்டர் ஃபைனல் வர்றதே அவனுங்களுக்கு ஒரு மானிமெண்டலான ஒரு ரிசல்ட்டு தான் அது. அதனால் பண்ணியிருக்கானுங்க. எனிவேஸ் இட் வாஸ் குட் அட்டெம்ப்ட். இவ்வளோ தூரம் வந்ததே அவங்களாம் ரொம்ப பெரிய விஷயந்தான். ஓகே, ஸோ நம்ம இதோட வந்து குவார்ட்டர் ஃபைனல்ஸ் ரிவ்யூ நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து செமிஃபைனல்ஸ் உடைய ப்ரெடிக்ஷன்ஸ், நாக் அவுட் ஸ்டேஜஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஃப்ரான்ஸ் பெல்ஜியமில் நீ யார் சொல்கிற? ஃப்ரான்ஸ் தான் பார்ப்போம், ஏதாவது பண்ணுவானுங்க அப்புறம். பட் ஃப்ரான்ஸ் தான், நானும் ஃப்ரான்ஸு, அவரும் ஃப்ரான்ஸ் தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து குரோவேஷியா இங்கிலாண்டில் யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன். குரோவேஷியா வரணும், அதுதான் வரணுங்கிற மாதிரி தோணுது. வரணும்னு தோணுமா இல்லை வருமா? வரணும். இங்கிலாந்து தொல்லை தாங்க முடியாமல் இருக்கிறதுக்காகவாச்சு இவனுங்க வரணும். ஏன்னா ரொம்ப பண்ணுறானுங்க. அதனால் குரோவேஷியாப்பா, எனக்கு குரோவேஷியா. நானும் வந்து எனக்கும் குரோவேஷியா தான் வரணும். அதே தான் நானும் ப்ரெடிக்ட் பண்ண போகிறேன். பட் எனக்கு நம்ம இங்கிலாந்து வந்துடுமோன்னு பயமாக இருக்கு மாப்பிள்ள. இங்கிலாந்து வந்தாலும் இங்கிலாந்து ஃபேன்ஸ் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கோங்க. சோஷியல் மீடியாவில் வந்து இந்த மாதிரி எரிச்சலை ஊட்டுற மாதிரி பண்ணாதீங்க ப்ளீஸ். அட்ராசிட்டிஸாக இருக்குது இதெல்லாம். ஆமாம், நீங்கள் வந்து அந்த அவங்களோட ஆட்சியிலேருந்து வெளியே வந்துட்டீங்க, இந்தியா மாதிரி இருங்க. நீங்கள் பாட்டுக்கு இன்னும் அவங்கள வந்து தூக்கி
பாப் நமக்கு அரசியல் தேவையில்லை நமக்கு. ஆமாம், அதனால் 3 லைன்ஸ்லாம் விட்டுருங்க, விட்டுட்டு இந்த பக்கம் வந்துடுங்க, 4 லைன்ஸ்க்கு வாங்க. ஓகே, ஸோ எனிவேஸ் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து எங்களோட ப்ரெடிக்ஷன்ஸை பார்த்துருப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இந்த நெக்ஸ்ட் டைமில் வந்து ஃபோர்ஃபிட் இருக்காதுன்னு நினைக்கிறோம். பிகாஸ் நம்ம 2 பேரும் சேமாக ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். பட் எனிவேஸ் பிஃபோர் த ஃபைனல் we have one more video and one more episode and we'll meet you on that video. So we are signing off. This is Jack and this is Bob. So get the udada.